மேகனா பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. எப்படியாவது அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு தமிழ்நாட்டில் எந்த பவரும் இல்லைம்மா, அங்கே இருக்க அமைச்சர்கிட்ட நான் சொல்கிறேன், நீ போய் பாரு, உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர் சொல்கிறாரு. அப்போ மேகனா ஃபோன் பண்ணுறாங்க. போயிட்டு அந்த அமைச்சரை நேரில் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து திருடு போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, எல்லாமே நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் மூலயமா பயங்கரமாக பார்த்துட்ருக்காங்க, தேடிட்டுருக்காங்க, எல்லா இடத்துலையும் செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு வண்டி விடாமல் எல்லாத்தையுமே செக் பண்ணுறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்காங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையுமே தேடிட்டுருக்காங்க. எப்படியா சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே அர்ஜுனுக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே அர்ஜுன் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. என்ன நடக்குது? நாம் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. அந்த மெட்டீரியல் எல்லாமே நம்ம வித்தரலாம்னு நினச்சா மேக்னா சொல்லியிருக்காங்க அர்ஜுன் கிட்டேருந்து சின்ன அளவு மெட்டீரியல் வந்தால் கூட யாருமே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நாம் தமிழுக்கு கெடுதல் நினைக்கலான்னு நினச்சோம். கடைசியில் அது நமக்கே திரும்பி நடந்திருக்கு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் அவங்க மாமா பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா அவங்க 2 பேரும் வந்து கேட்குறாங்க, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அர்ஜுன் சொல்கிறாரு, என்ன நடக்குதுன்னு பார்த்தியாம்மா, நான் வந்துட்டு எப்படியாவது அவனோட மெட்டீரியலை திருடி வித்தரலாம், அவனுக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் மேக்னா என்னோட மெட்டீரியல்ஸ் எதையுமே வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் பயங்கரமாக டென்ஷனாக சொல்லிட்டு இருக்காரு. என்னடா பண்ணுறது இப்போ தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அக்கா 2 பேருமே பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க.